ஹலோ வணக்கம் நண்பா, இது உங்கள் லோகநாதன். ஸோ நான் வந்து போன வீடியோவில் வந்து நான் ஆர்என் டியூன் பண்ணேன். ஆர்என் டியூன் பண்ணுறது எப்படி தெரியாத நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அதுக்காக வந்து நான் பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்ட்டு 2 வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹாரன் எப்படி டியூன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டியூன் பண்ணால் அது செட் ஆகலை. ஸோ நான் மறுபடியும் இப்போவே கழட்டி இதை வந்து சர்வீஸ் பண்ணி போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து இதோட ஹார்னோட சர்வீஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சர்வீஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் நான் இதில் மாட்டி க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ அதோட ஷார்ப்னஸ் எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்னரில் என்ன ஃபால்ட் இருக்குதுன்னு தெரில. ஸோ கழட்டி பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸி தான். ஸ்டார்ட் ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மளுக்கு ஹார்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த டஸ்ட் இருக்குல்ல, இந்த டஸ்ட்டு கல் மாதிரி நிறையா இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள், கல் மாதிரி நிறையா வந்து உள்ளே ஃபார்ம் ஆகி அந்த அதிர் விடாமல் தடுத்துருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் கிடக்குதுன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நம்மளுக்கு அந்த சவுண்ட் எஃபெக்ட் வராததுக்கு காரணம் வந்து இதுக்கு தான். ஸோ என்ன தான் டியூன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த சவுண்டு வராது, கரன்னு சவுண்டு வரும். அண்டு தென் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது. ஸோ இந்த தண்ணி இதெல்லாமே வந்து அடைச்சிட்டு நம்மளுக்கு வந்து இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு காயம் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி காயம் பண்ணிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த சவுண்டே வராது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹார்ன் அந்த பிளேட், அதோட அந்த சவுண்டு எழுப்பக்கூடிய கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட்டுக்கு தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டில் வந்து இதாகும். ஸோ ப்ளஸ்ஸு மைனஸ் நம்மளுக்கு ரெண்டும் வந்து ஷார்ட் ஆகும்போது இது என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து அதிர் வரும், ஒரு வைப்ரேட் மாதிரி ஆகும். ஸோ அந்த வைப்ரேட்டு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் மாதிரி க்ரியேட் ஆகுங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே வந்து வைப்ரேட் மாதிரி ஃபார்ம் ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து அது சவுண்ட் எஃபெக்டாக வரும். ஸோ இதில் என்ன ஆகுது அப்படின்னா, இங்கேருந்து போகிற ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். ஸோ சின்ன ஹோல்ஸ் தான் வந்து இங்கே அவுட்லெட் வெளியில் வருது. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து டஸ்ட்டு, இந்த மண் தான், ஏகப்பட்ட மண் இருக்குது உள்ள. ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்மளுக்கு ரீசன். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ரீசன்னால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹார்ன் வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சு. என்ன தான் டியூன் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து அது வந்து ஆகாது. ஸோ நம்ம டியூனிங் அப்படின்னு சொல்கிறோம்ல, டியூனிங் அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இது வந்து அது இந்த பிளேட்டை நம்ம டைட் பண்ண இது என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் அப்படியே தள்ளி முன்ன பின்ன தள்ளி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கறனால நம்மளுக்கு வந்து இங்கே க்ரியேட் ஆகிற அந்த வைப்ரேஷன் வந்து வேரி ஆகும். ஸோ அதுதான் வந்து நம்ம டியூனிங் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃப்ரீக்வன்சி லெவல் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு வந்து இங்கே க்ரியேட் ஆகிற ஃப்ரீக்வன்சி லெவல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டியூனிங் ஸ்க்ரூ இங்கே தான் இருக்குது. இதுதான் வந்து அந்த பிளேட்டை வந்து முன்ன பின்ன தள்ளி பிடிக்கிறதுக்கு தான் இங்கே வந்து டியூனிங்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு போட்டாவே வந்து மேக்ஸிமம் இது ரெடி ஆயிடும். ஸோ இதுக்காக நீங்கள் போய்ட்டு புது ஹார்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ நீட்டாக க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டு இந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேசர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்பேசரும் வந்து பார்த்திங்கன்னா நனைஞ்சிருச்சு. ஸோ வாட்டர் கண்டென்ட்டும் உள்ளே போயிருக்கு. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு வெளியில் கிடைக்காது. ஸோ இது வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அது பேக்கிங் அப்படின்னு சொல்லலாம், ஹார்னோட பேக்கிங் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குன்ட்டு. அதுதான் வந்து நம்மளுக்கு ப்ராப்ளமே. இது வந்து இந்த அவுட்டர் கேஸ் மட்டும்தான் நம்மளுக்கு. இதில் தான் உட்காரும் பிளேட்டு. இந்த பிளேட்டில் தண்ணி ஃபார்ம் ஆயிடுச்சு, இல்லை டஸ்ட்டு ஃபார்ம் ஆச்சு அப்படின்னாலே அந்த வைப்ரேட் கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ன் வந்து கம்ப்ளைண்ட் வரும். பேக்கிங் நீட்டாக வச்சுக்கோங்க, இந்த ஹோல்ஸ் மேட்ச் ஆகிற மாதிரி. மாட்டும்போது அதே மாதிரி இங்கே ஒரு பேக்கிங் நீட்டாக வச்சுக்கோங்க. வச்சு இந்த ஹோல்ஸ் மேட்ச் பண்ணுற மாதிரி வச்சுட்டு, இந்த பிளேட்டு தான் நம்மளுக்கு முக்கியம். ஸோ இது மாட்டும்போது கேர்ஃபுல்லாக மாட்டுங்க.
இந்த இது வந்து டஸ்ட் இருக்கக்கூடாது. இந்த ஏரியா வந்து நம்மளுக்கு டஸ்ட் இருக்கக்கூடாது. ஸோ அப்படியே இந்த காடியில் உட்கார வச்சுட்டு ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து இந்த இது வந்து மாட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி, அதாவது வந்து இந்த இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது இப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது இது வந்து கீழே வர மாதிரி வச்சு மாட்டுங்க. ஸோ இதுதான் பொசிஷன். ஸோ ஸ்க்ரூ வந்து நம்மளுக்கு வந்து ரன்னிங்கில் கழட்டாத அளவுக்கு டைட் வச்சிங்கன்னா போதும், அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதை வந்து வண்டியில் மாட்டிட்டு நான் வந்து டியூன் பண்ண போகிறேன் மறுபடியும். ஓகே, நம்ம வந்து சர்வீஸ் பண்ண ஹார்ன் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நான் ஹார்னை வந்து நம்ம வந்து டியூன் பண்ணல. ஸோ டியூன் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹார்ன் வந்து லைன் கொடுத்துட்டு கீ போட்டு டியூன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஹார்ன் அடித்து பாருங்கள். ஸோ அடிக்கலாம். நம்ம வந்து இது வந்து ஃபுல்லாக லூஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அப்படியே டைட் பண்ணிட்டு வருவோம். இதை வந்து டியூன் பண்ணுங்கள், லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து ஃபுல்லாக லூஸ் பண்ணிட்டோம்னாலும் அடிக்காது சுத்தமாக. ஸோ லைட்டாக வந்து ஷார்ப்னஸ் கிடைக்கல, மறுபடியும் லைட்டாக டியூன் பண்ணுங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் டியூன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த ஷார்ப்னஸ் தெளிவாக வருது. ஸோ நம்மளுக்கு போன வாட்டி பண்ணும்போது அது வரல. ஸோ இப்போ எவ்வளோ தெளிவாக வருதுன்னு பாருங்கள். ஸோ இதுக்கு மேலே போகும்போது, இதுக்கு மேலே டைட் வைக்கும்போது ஹார்ன் அடிக்கலை. ஸோ மறுபடியும் ரிட்டன் அப்படியே லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். கரக்கரன்னு வருது, மறுபடியும் லூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஷார்ப்னஸாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், டியூனிங் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். ஸோ சர்வீஸும் அவ்வளோதான். ஸ்க்ரூ போட்டு வாஷர் வச்சு மாட்டிடலாம். ஸோ அவ்வளோதான். விண்டோன் ஹார்ன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு அப்படின்னா, சவுண்டு வரல அப்படின்னா அப்படியெல்லாம் தூக்கி வீசாதீங்க. ஸோ ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து ஒரு விஷயமே இல்லை. ஸோ இன்றைக்கி நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் ஜஸ்ட்டு கழட்டிட்டு க்ளீன் பண்ணி போட்டிங்கனாவே ரெடி ஆயிரும், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.